எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. நெறைய பேரு கமெண்ட்ல குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது, நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன ரிப்பீட்டடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்க எந்த ஒரு தெய்வத்த வழிபடக்கூடிய பர்சனா இருந்தாலும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா, 16 நெய் தீபம் போடுங்க. மண் விளக்குல வெள்ளத்திரி போட்டு, இது உங்க தெய்வம் வந்து ஆண் தெய்வமா இருந்தாலும் சரி, பெண் தெய்வமா இருந்தாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப விசேஷத்த உங்களுக்கு குடுக்கும். ஸோ இந்த கான்செப்ட்ட மட்டும் எப்பயுமே நீங்க ரிப்பீட்டடா ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லாருக்கும். நெறைய டிஃபரன்ஸஸ் உங்க லைஃப்ல வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான் இல்லையா? இதுக்கு நீங்க பெருசா எதுவும் செலவு பண்ணணுன்ற அவசியமும் இருக்காது. அதே நேரத்துல எல்லாராலயும் இத பண்ண முடியும். நெய் வந்து தயவு செஞ்சு சுத்தமான நெய்யா கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஏற்கனவே ரெடிமேடா கிடைக்கும் பார்த்தீங்களா? விளக்குல அப்படி வந்து நெய் இருக்கும். அந்த வாங்கி அப்படியே வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா, அதுல இருக்கிறது சுத்தமான நெய் கிடையாது. டால்டா போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம போடக்கூடாது. ஓகேவா? இது பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய். இது நெறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்க.